வணக்கம். தமிழ் ஃபுட் கார்னரில் காலிஃப்ளவர் மசால் தோசை பண்ண போகிறோம். இந்த தோசையோட சுவை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தோசை சைட் டிஷ் இல்லாமையே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் தமிழ் ஃபுட் கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் காலிஃப்ளவரை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேனில் காலிஃப்ளவர் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு கொதிச்சிட்ருக்கு. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சம் கல் உப்பும் சேர்க்குறேன். அடுத்து இதில் காலிஃப்ளவரை சேர்த்துருங்க. காலிஃப்ளவரை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. மூடி போட்டு இது 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆச்சு. இதில் உள்ள தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த காலிஃப்ளவரை மட்டும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணணும். ஒவ்வொரு பூவையும் எடுத்துட்டு கொஞ்சம் தடிமனான பார்ட் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கோங்க. அல்லது மிக்ஸி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு விட்டு விட்டு அரைச்சாலும் நமக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸ் கிடைக்கும். அல்லது சாப்பரில் போட்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் காலிஃப்ளவர் பீசஸை நான் சாப்பரில் சேர்த்துருக்கேன். இதை இந்த சாப்பரில் போட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்ததுன்னா மசாலா ரெடி பண்ணி தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணும்போது நல்லா கரெக்டாக இருக்கும். காலிஃப்ளவர் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு இந்த பேனில் 1/2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் 1/4 கப் அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம். இந்த வெங்காயத்தை லேசாக வதக்கிட்டு இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதையும் பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தக்காளி. இப்போ இந்த ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நம்ம சாப் பண்ண காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. 5 நிமிஷத்துக்கு காலிஃப்ளவர் வெந்துட்டு இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆச்சு. காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு பெரிய உருளைக்கிழங்க குக்கரில் 5 விசில் விட்டு வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கணும். இதை இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த காலிஃப்ளவரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா சாஃப்டாக வேக வச்சு மசிச்சு சேர்த்தோம்னா காலிஃப்ளவர் மசாலாவோடு சேர்ந்து நல்லா பைண்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்து இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தோசைக்கு காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. தோசையை ஊற்றிடலாம். தோசைக்கல் போட்டு சூடாயிடுச்சு. தோசையை ஊற்றிடலாம். இந்த தோசை மெல்லிசா விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மெல்லிசா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தோசையை சுற்றியும் தோசை மேலேயும் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் நெய் விடுறதுனாலும் விட்டுக்கங்க. நான் எண்ணெய் தான் விடுறேன். மூடி வச்சுருங்க. தோசை வெந்து மேலே கொஞ்சம் ட்ரை ஆகி வரட்டும். இந்த மாதிரி தோசை கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ தோசை மேலே லைட்டாக இட்லி பொடி தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க.
இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ தோசையை இந்த சைடு ஒரு மடிப்பும் இந்த சைடு ஒரு மடிப்பும் மடிச்சுட்டு இந்த சைடு ஒரு மடிப்பு மடித்தோம்னா நல்ல ட்ரையாங்கிள் ஷேப் கிடச்சிருக்கு. இதை ஒரு தடவை திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். நல்லா சூப்பராக டேஸ்டான காலிஃப்ளவர் மசால் தோசை ரெடி ஆயிடுச்சு. பிளைனாக தோசை செஞ்சு சட்னி சாம்பார் விட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தேங்க்யூ.